நாம் தேவையற்ற பேச்சுகளிலிருந்து எத்தனை விலகி இருக்கிறோமோ அத்தனை ஆனந்தத்தில் இருப்போம். ஆன்மீகத்தின் அர்த்தம் உலகத்திலிருந்து விலகி செல்வதல்ல, முட்டாள்தனத்திலிருந்து விலகிச் செல்வது. உங்களுடைய துன்பத்துக்கு காரணம் அடுத்தவர்கள்தான் என்ற மனப்பான்மையை முதலில் விட்டு ஒழியுங்கள். அதைப்போல அடுத்தவர் உங்கள் வாழ்க்கையை சீராக நடத்த உதவி செய்வார் என்பதையும் மறந்துவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களுடையதே. அதை நீங்கள்தான் தீர்மானித்து தைரியமாக முன்னேற வேண்டும். வாழ்க்கையில் இனி கிடைக்கக்கூடியது எதுவுமே இல்லை என்னும் அனுபவம் உங்களுக்கு எதுவரை ஏற்படாதோ அதுவரையில் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அறிவியல் உனக்கு ஆசைப்படுதலை கொடுக்கும். தியானம் உனக்கு ஆசைப்படுதல் என்றால் என்ன என்கிற புரிதலை கொடுக்கும். அந்த புரிதல்தான் உனக்கு ஆசையை கைவிட உதவும். நல்ல நேரத்திற்காக காத்திருக்காதீர்கள். இன்று நாம் உயிரோடு இருக்கிறோம் என்பதை விட நல்ல நாள் எங்கே இருக்கிறது? நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் எதுவும் செய்யாத போது கூட மக்கள் ஏதாவது சொல்வார்கள் என்பதால் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைக்க வேண்டாம். ஒரு நாளில் எவ்வளவு நிமிடங்கள் நீங்கள் உங்களுடன் இருந்தீர்களோ அதுதான் நீங்கள் உண்மையாகவே வாழ்ந்த நிமிடங்கள். கடவுள் ஒருபோதும் புதையலின்றி யாரையும் இந்த உலகத்திற்கு அனுப்பியதே இல்லை. உனக்கு என்ன தேவையோ அதை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். உங்களுள் தேடுங்கள். மற்றவர்களை பற்றி அதிகம் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் இந்த கவலை உங்கள் சொந்த வளர்ச்சியை தொந்தரவு செய்யும். தனியாக வாழும் கலையை கற்றுக்கொண்டவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். சுதந்திரத்தை அறிகிற மனிதர் அன்பு நிறைந்தவராயிருப்பார். அன்பு அறிகிற மனிதர் எப்போதுமே சுதந்திரம் தர சித்தமாயிருப்பார். சில விஷயங்கள் குறித்து ஞானம் பெறவே முடியாது. ஆகவேதான் வாழ்க்கை ஒரு புதிராக உள்ளது.